हाई फ्रेंड्स वेलकम टू लक्ष्मी मैक्स इनके पाकपोना एसएससी सीजीएल कट जनरल अवेरनेस क्वेश्चन पाकपो फर्स्ट क्वेश्चन चीफ मिनिस्टर्स ब्रेकफास्ट स्कीम हैज बीन लॉन्च्ड बाय मुदलवर काले उणवु तिटम स्टेट को पता तमिलनाटे 2024 समर ओलिंपिक गेम्स विल होस्ट 2024 समर ओलिंपिक्स वो पेरिस फ्रांस अदार 2026 विंटर ओलिंपिक्स एंपो अब पाती इटाली ओकेवा सो इन विच इयर डिड द फर्स्ट ट्रेन स्टार्ट इन इंडिया सो इंडिया मुदन मुदला एपो वो फर्स्ट ट्रेन विटा अब पाती 1853 ओकेवा विच स्टेट इन इंडिया हेज द हाईएस्ट सेक्स रेशियो अकॉर्डिंग टू सेंसस 2011 2011 मकल तोगे कणक्कु हाईएस्ट सेक्स रेशियो इन द स्टेट अब पाती केरला ओके सो अत right to freedom of religion so right to freedom of religion in the article under la varudhu appdi pathinga article 25 to 28 which compound is used in photography so in the question vandu ntpc cbt 1 la ketirundanga so ntpc cbt 1 nadachilaya 2020 la so appo in the question ketirundanga which compound is used in photography silver bromide okay va agbr ag na silver br na bromide under which article right to property a legal right so in the article appdi pathinga Article 300A, Umid Marketplace was launched in Jammu and Kashmir under which scheme? So Umid Marketplace, Jammu and Kashmir ले launch पनी था ना इन द scheme का डील अभी बताइए ना AVSA scheme of அதாவது யார் யார் வந்து launch पनी था ना अभी बताइए ना Airport Authority of India, okay बाप Rukmini Devi is related to so Rukmini Devi Arundhali is related to so ivanga vandu or Bharatanatyam dancer okay va which country won the title of 2022 ICC men's T20 world cup so ICC men's T20 world cup vandu yaar win panirukanga appdi pathinga England vandu win panirukanga so idu enga nadandhathu appdi pathinga Australia la nadandhuchu so runner yaar appdi pathinga Pakistan okay va so or question padikinga sports related ana yaar win panirukanga yaar runner up and the game vandu enga nadandhuchu so inga moone SI unit of electric charge. So electric charge ஓட SI unit என்ன கூலும் இம்பர்ஃபெக்ட் சோ இது வந்து யாரோட ஆட்டோபயோ இது ஒரு ஆட்டோபயோகிராபி சோ இது யாரோட ஆட்டோபயோகிராபின்னு கேட்டிருந்தாங்க சஞ்சய் மஞ்சர்க்கர் ஓகேவா Which act transferred the power of East India Company to the crown? So, in the act, madenge Government of India Act 1858. Okay, va? Which art mandates that all proceedings in the Supreme Court and High Court shall be in English language? So, Supreme Court and High Court la vande English language la da idu vande proceed pannuvaanga. Okay, va? So, adi in the article under la varu amin madenge na Article 348. CEO of National E-Governance Division. So National E-Governance Division oda CEO yaar, Chief Executive Officer yaarna Abhishek Singh. New Chief of Defence Staff. So New Chief of Defence Staff undu yaar appdi pathinga Anil Chauhan. Article 143. So Article 143 enna solluduna power of President to consult Supreme Court. Okay va? CEO of National E-Governance Division. So idu already discuss panniyaachu Abhishek Singh. Chairman of DRDO. So DRDO oda new chairman yaar appdinu pathinga new chairman of DRDO yaar na Samir V. Kamath. Ivarku munadi yaar irundanga appdinu pathinga na Satish Reddy vandu irundaru. Okay va? Kelu Charan Mohapatra is related to which dance form? So idu endha dance form ku related appdinu pathinga na Odisha. Okay va? So indha dance enga aaduvanga appdinu pathinga na Odisha la. First paperless assembly. First endha state oda assembly la vandu paperless assembly kondu vandanga appdinu pathinga na Nagaland. Who discovered thorium? Thoriyatha kandarithavar yaar appdinu pathinga na Jacob Berzelius. Okay va? In which session was the Congress party split? So Congress party vandu endha session la split pannanga pirivine vanduchu appdinu pathinga na Surat Manadu la. Okay va? So Surat Manadu eppa nadandhuchu appdinu pathinga na 1907 la. So appo president andha Manadu ku president a irundhavar vandu Raj Bihari Ghosh. Lokran festival so Lokran festival undu endha state la celebrate pannuvaanga appadina Madhya Pradesh la okay va so idhe mari exam la adikadi ketta important festivals enna nan paarenga so Hornbill festival so idu nareya exam la undu repeated ah ketirukanga Hornbill festival so idhu enga celebrate pannuvaanga appdi pathinga Nagaland la Sangai Deer festival okay va Sangai Deer festival nu solluvaanga idhu enga celebrate pannuvaanga appdi pathinga Manipur la இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லா எக்ஸாம்லையுமே இந்த ரெண்டு கொஸ்டினும் இருந்திருக்கு பேங்கிங்ல இருந்திருக்கு எஸ்எஸ்சியில இருந்திருக்கு ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினும் நிறைய எக்ஸாம்ல ரிப்பீட்டடாக வந்திருக்கு ஹான்வில் வந்து நாகாலாந்து சங்கைடீர் ஃபெஸ்டிவல் மணிப்பூர் அது மாதிரி நோவாக்கை இதுவும் ரொம்ப முக்கியமான ஃபெஸ்டிவல் ஸோ இது எங்கன்னா ஒடிஷாவில் ஓகேவா லோசார் ஃபெஸ்டிவல் லடாக்கு கங்காவூர் வந்து ராஜஸ்தான் ஸோ எப்போவுமே ப்ரீவியஸ் இயரில் உள்ள ஸ்டாட்டிக் ஜிகே எல்லாத்தையும்
ஓரளவுக்கு படிச்சிருந்தீங்கனாலே அதுவே ரிப்பீட் ஆகுது நிறைய எக்ஸாம்ல. நீங்க என்ன எக்ஸாம்னாலும் படிங்க, எஸ்எஸ்சினாலும் படிங்க, அதுக்கப்புறம் என்டிபிசியா இருக்கட்டும், பேங்கிங்கா இருக்கட்டும், எந்த எக்ஸாம் நீங்க படிச்சாலும் சரி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஓரளவுக்கு நீங்க அந்த ஸ்டாட்டிக் ஜிகே எல்லாம் பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ்ல இருந்து ரிப்பீட் ஆகுது. ஓகேவா? ஆர்சிஓஹெச் தொகுதி. ஸோ இது வந்து எந்த தொகுதியை சேர்ந்தது? ஆர்சிஓஹெச் தொகுதி வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பாக்சிலிக் ஆசிட். ஸோ கார்பாக்சிலிக் தொகுதியை சேர்ந்தது தான் ஆர்சிஓஹெச். ஓகேவா? பங்கச்சோலம் இஸ் த ஃபோக் டான்ஸா. ஸோ பங்கச்சோலம் வந்து எந்த ஸ்டேட்டோட ஃபோக் டான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூர். பிவோட், இந்த வேர்டு வந்து எந்த கேமில் வந்து சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் பாலில். ஓகேவா? த கோர் ஆஃப் எர்த் மேடப் ஆஃப், ஸோ பூமி வந்து எதனால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன் அண்ட் நிக்கல். ஸோ அடுத்து வாட் இஸ் த பிஹெச் வேல்யூ ஆஃப் மில்க் ஆஃப் மெக்னீஷியா. ஸோ மில்க் ஆஃப் மெக்னீஷியாவோட பிஹெச் வேல்யூ 10.5. ஸோ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சில இம்பார்ட்டன்ட் பிஹெச் வேல்யூஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதையெல்லாம் படிச்சுட்டு போனீங்கனாலே எக்ஸாமில் வந்து அந்த கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பிஹெச் வேல்யூ ஆஃப் மில்க் ஆஃப் மெக்னீஷியா கேட்டிருக்காங்களா, இன்னொரு ஷிப்டில் பிஹெச் வேல்யூ ஆஃப் பிளட் கேட்கலாம், பிஹெச் வேல்யூ ஆஃப் வாட்டர் கேட்கலாம், மில்க் கேட்கலாம், இல்லை ஆசிட்டோட பிஹெச் வேல்யூ என்ன, இல்லை காரத்தோட பிஹெச் வேல்யூ என்னன்னு கேட்கலாம். ஓகேவா? பேஸ்னா காரம், ஆசிட்னா அமிலம். ஓகேவா? ஆசிடோட பிஹெச் வேல்யூ வந்து லெஸ் தேன் 7, காரத்தோட பிஹெச் வேல்யூ வந்து கிரேட்டர் தேன் 7, பிளட் வந்து 7.4, பியூர் வாட்டரோட பிஹெச் வேல்யூ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7, மில்கோட பிஹெச் வேல்யூ வந்து 6.6. டியூரிங் சோலா பீரியட் அசோசியேஷன் ஆஃப் அசோசியேஷன் ஆஃப் ட்ரேடர்ஸ் வேர் நோனஸ். ஸோ அசோசியேஷன் ஆஃப் ட்ரேடர்ஸ் வந்து என்ன சொல்லுவோம்னா நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சட்ரியா இஸ் அ டான்ஸ் ஃப்ரம் விச் ஸ்டேட். ஸோ இது சட்டாரியா இல்லை சட்ரியான்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து எந்த ஸ்டேட்டில் உள்ள டான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம். ஸோ இது வந்து அஸ்ஸாமில் உள்ள ஒரு பழமையான டான்ஸு, கிளாசிக்கல் டான்ஸு. ஓகேவா? ஸோ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி பரதநாட்டியம் இருக்கோ அதே மாதிரி இந்த சட்டாரியா டான்ஸ் வந்து அஸ்ஸாமில். ஓகேவா? அஸ்ஸாமில் உள்ள மற்ற ஃபோக் டான்ஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஹூ. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டான்ஸு. இந்த கொஸ்டினும் இந்த பிஹூ டான்ஸும் நிறைய எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. பிஷுவா, நாட் பூஜா, ஸோ இது எல்லாமே அஸ்ஸாமில் உள்ள டான்ஸு. பாய்சகி ஃபெஸ்டிவல் செலிப்ரேட்டட் இன் விச் மந்த் ஆஃப் விச் மந்த். ஸோ பாய்சகி ஃபெஸ்டிவல் வந்து எந்த ஸ்டேட்டில் செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அண்ட் ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ் வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எந்த மந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரலில். ஓகே? இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ரிமோட் சென்சிங் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேராடூனில் இருக்குது, டேராடூன் உத்தரகாண்ட். ஓகேவா? நமஸ்தே இஸ் த சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம் ஆஃப் விச் மினிஸ்ட்ரி. ஸோ இந்த ஸ்கீம் வந்து எந்த மினிஸ்ட்ரி கொண்டு வந்திருக்காங்க நமஸ்தே ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ் அண்ட் எம்பவர்மெண்ட். ஓகே? ஹரப்பா வெப்பன்ஸ் ஆர் மேட் அப் ஆஃப். ஸோ ஹரப்பா நாகரிகத்தில் உள்ள அந்த ஆயுதங்கள் எல்லாமே எதை வச்சு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோனு, கற்களை கொண்டு பண்ணியிருந்தாங்க, இல்லை காப்பர், பிரான்ஸு, இதை கொண்டு தான் ஹரப்பா நாகரிகத்தில் உள்ள ஆயுதங்கள் எல்லாமே உருவாக்கி இருந்தாங்க. ஓகேவா? ஸ்லோப் ஆஃப் ஸ்பீட் டைம் கிராஃப் கிவ்ஸ். ஸோ ஸ்பீடு டைம், ஸோ இதுக்கிடையில் உள்ள கிராஃப் வந்து என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோப் வந்து ஆக்சலரேஷன், முடுக்கத்தை குறிக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ இதுதான் எஸ்எஸ்சி சிஜிஎல்ல கேட்ட ஜிஏ கொஸ்டின்ஸு. ஸோ ரிமைனிங் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க இல்லை எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே? ஸோ நம்ம சேனலில் December 15 இன்னும் 5 days இருக்குது. ஸோ December 15 வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல்லுக்கான வீடியோ கோர்ஸ் வந்து லான்ச் பண்ண போகிறோம். எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல் அண்ட் ரயில்வே ஏஎல்பிக்கான வீடியோ கோர்ஸ் வந்து. ஓகேவா? ஸோ மறக்காமல் நம்மளோட ஆப்பை வந்து December 15 நான் வந்து ஆப் லிங்க் வந்து கொடுத்துருவேன். ஸோ ப்ளே ஸ்டோரில் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ December 15 மறந்துடாதீங்க. ஸோ இதில் இந்த எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல்ல இப்போதைக்கு நான் மேக்ஸ் கோர்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இந்த மேக்ஸ் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா A to Z கம்ப்ளீட் டாபிக்ஸ் உங்களுக்கு எக்ஸாமில் ஈஸியாக கேட்டாலும் சரி, டஃப்பாக கேட்டாலும் சரி, எப்படினாலுமே நீங்கள் ஆன்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்தளவுக்கு ஷார்ட்கட்ஸ் எல்லாத்தையுமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப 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 முக்கியமான கோர்ஸு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், ஒரு பிகினராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு மேக்ஸில் ரொம்ப வீக்காக இருந்தாலும் சரி, ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கான்செப்ட் வந்து புரியும். ஏன்னா இந்த இடத்துல மேக்ஸ் வந்து எப்படி டீச் பண்ணியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியல் லைஃபோட நான் வந்து ரிலேட் பண்ணி டீச் பண்ணியிருப்பேன். ஒரு கொஸ்டின் வருதுன்னா ரியல் டைமில் நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி ஒரு டிஸ்கவுண்ட் வருதுனாலும் சரி, இல்லை நமக்கு வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு ப்ராஃபிட்டு லாஸு இதெல்லாம் வருதுனாலும் சரி, ஸோ ஏதாவது ஒன்று, ஸோ எல்லா கொஸ்டினுமே ரியல் டைமோடையே நான் வந்து கனெக்ட் பண்ணி உங்களுக்கு டீச் பண்ணியிருப்பேன். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸே பிடிக்க புரியலை, மேக்ஸ்னாலே பிடிக்காது அப்படின்னா கூட இந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். மேக்ஸ்னா மேக்ஸ் தான் உங்களோட ஃபேவரேட் சப்ஜெக்டாகவே ஆகும். ஸோ மேக்ஸ் கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வேறு என்னெல்லாம் பிளான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல்லுக்கு ஜென்ரல் அவேர்னஸ், ஸோ இதுவும் நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு நான் கவர் பண்ணது ப்ரீவியஸ் இயரில் உள்ள எல்லா ஸ்ட்ராட்டஜிக்கையும் கவர் பண்ணிட்டேன்.
ஹிஸ்ட்ரி பாலிட்டி ஸ்ட்ராட்டஜிக்கு எல்லாத்தையுமே நான் ஃபஸ்ட்டு கவர் பண்ணிட்டேன். அது போக ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த ஜென்ரல் அவேர்னஸ் பொறுத்த வரைக்கும் இதில் ப்ளஸ் வீடியோஸும் இருக்கும், உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நான் கொடுத்துருவேன். ஓகேவா? ஓகே. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணிடுவேன். இந்த இங்கிலீஷ்லேயும் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கோர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக்ஸ் இருக்கும். நவுன்னா என்ன, அப்ஜெக்டிவ்னா என்ன, அட்வர்ப்னா என்ன, எல்லாமே. ஸோ ஸோ இங்கிலீஷ்னால் எல்லோரும் ஏன் பயப்படுறாங்கன்னா, ஸோ இங்கிலீஷை ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக டீச் பண்ணாங்க அப்படின்னா இங்கிலீஷ் வந்து சத்தியமாக புரியாது. இங்கிலீஷை நம்மளோட தமிழ் லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா இங்கிலீஷை மாதிரி ஒரு ஈஸியான சப்ஜெக்ட் எதுவுமே கிடையாது. ஸோ இங்கிலீஷும் அந்தளவுக்கு தான் நான் வந்து சொல்லிக் கொடுத்துருக்கேன். ஸோ நவுன்னா என்ன, நவுன்னு குவாலிஃபை பண்ணுது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இடத்துல அப்ஜெக்டிவ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் சும்மா அப்ஜெக்டிவ் வந்திருக்கு இதை நவுனை குவாலிஃபை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டேன்னா உங்களுக்கு டக்குன்னு புரியாது. ஸோ நவுன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம டே டு டே லைஃப்பில் இதுதான் நவுன்னு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன்னா நவுன்னா இது, அப்போ இது வந்தால் இந்த இடத்துல அப்ஜெக்டிவ் தான் வரணும். ஸோ எல்ஒய் இந்த மாதிரி அட்வர்பில் வந்திருக்கு, ஸோ அப்போ அட்வர்ப் வராது. ஸோ அந்த மாதிரி எலிமினேட் பண்ணுற மாதிரி தான் நான் உங்களுக்கு இங்கிலீஷும் சொல்லி கொடுத்துருவேன். ஏன்னா பேங்கிங்கும் சரி எஸ்எஸ்சியும் சரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் லேக் ஆகுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷில் தான். ஸோ இந்த இங்கிலீஷை நான் ஒரு ஈஸியான வேல வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த இங்கிலீஷ் கோர்ஸு ஃபஸ்ட்டு இந்த மேக்ஸு அண்டு ஜிஏ, ஸோ இது ரெண்டும் லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 10 டேஸ் மேக்ஸிமம் 10 டேஸ் மினிமம் ஒரு 6 or 7 டேஸில் வந்து இங்கிலீஷ் கோர்ஸும் லான்ச் பண்ணிடுவேன். ஸோ இங்கிலீஷில் உங்களோட பேசிக்ஸ் எல்லா கிராமர் எல்லாமே கவர் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் கவர் பண்ணியிருப்பேன், க்ளோஸ் டெஸ்ட் இருக்கும், வொகாபுலரி இருக்கும். ஸோ எல்லாமே எரர்ஸ் பாட்டிங்கில் A to Z இருக்கும். ஸோ எரர்ஸ் பாட்டிங்னா ஒரு நிறைய கொஸ்டின் சால்வ் பண்ணியிருப்போம், அதில் ஒரு இடத்துல ஹேஸ் வருதுன்னா ஹேஸ் கூட வெறுபோட தேர்ட் ஃபார்ம் தான் வரும், இல்லை இந்த இடத்துல வந்து நாட் ஓன்லி வந்துச்சுன்னா பட் ஆல்சோ தான் வரும். ஸோ இந்த மாதிரி நான் ரிலேட் பண்ணி தான் உங்களை வந்து படிக்க வச்சுருப்பேன் இங்கிலீஷ். ஓகேவா? ஓகே. ஸோ மறந்துடாதீங்க, December 15 வந்து நம்மளோட கோர்ஸ் வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி December 14 வந்து நான் கோர்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுவேன். ஸோ அந்த வீடியோவே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? ஓகே. திருப்பியும் நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணலாம். ஸோ December 15 எதுக்காக லான்ச் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா December 15 வந்து என்னோடய பர்த்டே. ஸோ அதனால தான் நான் வந்து December 15 இந்த கோர்ஸை லான்ச் பண்ணுவோமே அப்படின்னு பார்த்தேன். ஓகேவா? ஓகே. தேங்க்யூ. திருப்பியும் நெக்ஸ்ட் கிளாஸில் மீட்